இதெல்லாம் கையில் அடிக்க முடியாது. கீழே இருக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கையில் காமிக்கிறேன். கீழே ஒரு பைனாப்பிள் கையை வேணா உள்ள விட்டு பாரு. சும்மா வைக்கலாம். இல்லை அப்படியே வந்துக்கிறது. இது நல்லா கலர் சூப்பராக. இது வந்து பேர்ல் சின்னமன் பேர்ல். ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம கூட வரப்போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லீடிங் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஐஸ்வர்யா. அவங்க நிறைய சீரியலுக்கு லீடிங் இதுக்கெல்லாம் இப்போ டப் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி ஹீரோயின்ஸ் எல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. அவங்க லீடிங் நிறைய சீரியல்ஸில் நீங்கள் கேட்டிருப்பீங்க அவங்க வாய்ஸை. அவங்க தான் இன்றைக்கி நம்ம கூட வரப்போகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து நேற்று நம்ம வீடியோவை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு பேர்டு வேணும்னா எனக்கு இமிடியேட்டாக வேணும், எனக்கு வாங்கி கொடுங்கன்னாங்க. நானும் நம்ம ஜேம்ஸ் பெட்டுக்கு கால் பண்ணி அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவரும் இமிடியேட்டாக ஒரு பேர்ட் இருக்குது வாங்க அப்படின்னாரு. ஸோ அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, ஆன் த வே அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்த உடனே போய் நம்ம வாங்கலாம். சரியா? சக், இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். சக், கமா. இவரு நல்லா ட்ரெயின் ஆகிட்டாரு. வரும்போது ரொம்ப பயந்தார். இப்போ பாருங்கள் எப்படி இருக்காருன்னு. நல்லா பழகிட்டார். சக் நேம் சக். எல்லாமே growth ஆயிருக்குல்ல. சாஃப்ட்டா இருக்கு எனக்கு. சரி சரி. என்னம்மா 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 வாங்க. வரலாம். கடிங்க. உங்களுக்கு தான். உங்களுக்கு தான். ஏன் சும்மா இருக்கீங்க? பாத்ரூம் போங்க. அநியாயத்துக்கு மில்கி வைல்டு கொடுத்துட்டான் எனக்கு கடைக்காரங்க ஏமாத்தி. இப்போவா சூப்பராக இருக்கும். சரி போகலாமா? போகலாம். கீழே இருக்கா? மேலே இல்லையா? எல்லாமே நான் உங்களுக்கு கையில் காமிக்கிறேன். கீழே ஒரு பைனாப்பிள் கையை வேணா உள்ள விட்டு பாரு. சும்மா வைக்கலாம். இல்லை அப்படியே வந்துக்கிறது. அதோட பிடிச்சா ஓடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள எக் வச்சுருக்கோம். இது ஒரு பேரு மேல் ஃபீமேல் ரெண்டுமே உள்ள இருக்கும். இது வந்து ஃபீமேல். ஒன்றாகாது எப்படி? மாதிரி விங்ஸில் டாட் டாட்டாக எல்லோ கலர் தருவாங்க. சின்னமன் ஒரு 18 days இருக்கும். 18 days. இந்த சைஸ் வந்த பிறகு தான் நம்மளுக்கு வந்து பேர்டு சேவை ஆகும். இனிஷியல் பேரண்ட்
இனிஷியல் 10-15 டேஸ் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்படினாலும் இருக்கும். 15 டேஸ் கிராஸ் ஆகிடுச்சுன்னா இப்படி பாருங்க, நீங்க எது பாத்தீங்கன்னா சரிதா உள்ள பாக்ஸ் உள்ள சரி சரிதா சரி சரி அதுக்கு புக் ஆயிடுச்சு. உள்ள இருக்கு. அது பார்க்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆமா இந்த பேர் டைம். ஆமா நான் கீழே உங்களுக்கு டைம் எல்லாமே இருக்கு, நான் காமிக்கிறேன். இதே ஒன்ஸ் குட்டியில் டைம்டாக இருந்தாலும் நம்ம அது ப்ரீடிங் போட்டுடுறோம்ல, போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நாளாக கையில் எடுக்கலான்னு பயப்படுறது. நெக்ஸ்ட் இவரே வச்சிருக்காரு. அன்னைக்கு டான்ஸ்லாம் அடிச்சு செம்மையா கோவம் வந்ததுன்னா அந்த மாதிரி கோவம் இல்லை. எப்படி பாருங்க கூட இப்போ வயிறு ஒரு ஃபுல்லாக இருக்கிறதுனால மந்தமாக இருக்காரு. எங்க பேர் இப்பயே பேர் இன்னும் விதை கட்டுது. இது வந்து ரெட் நல்லா விதை வரும். இது என்னோட டெய்லி ஃப்ரூட்ஸு, இது ஸ்வீட் கார்ன், ஒண்ணு எடுக்கணுமா? என்னனோ விதை காட்டுது. ஆறா என்னென்னோ விதை காட்டுது. கை வேணா வச்சு பாரு. கீழே ஒன்று இருக்கு. நான் உள்ள ஃபீடு வைக்கிறதுக்கு டெய்லி ஃபீடு வைக்கும்போது லைட்டாக ஒரு அட்டாக் பண்ணிட்டு தான் போகும். பாக்ஸ் கிட்ட கை வச்சா முடிஞ்சு. ஏன் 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 அவர் ஆரம்பிச்சிட்டாரு. அது வந்து அதோட கோட்டு பத்தி அதுக்கு இப்போ நம்ம நார்மலாக விசிபிளாக மேல் ஃபீமேல் தெரியாது. ஸோ நம்ம டிஎன்ஏ போடுவோம். ஸோ டிஎன்ஏல வந்து அந்த பேர்டோட நம்பர் இருக்கும். அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். எது மேல் இப்போ எனக்கு பார்த்தாலும் தெரியாது இது ஃபீமேல் இது மேல். இப்போ இன்கேஸ் நான் இப்போ யாருக்காவது நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஃபீச்சர்ஸ் வச்சு ரேம் ஒரே மாதிரி இருக்கும். அது வந்து காக்டெயில்ஸ்லாம் தெரியும். இது வந்து அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் சவுண்ட்லாம் இருக்குது. ஸோ நம்ம சேஃபாக இல்லைன்னா நான் உங்களுக்கு சிக்க எடுத்து காமிச்சிருவேன். இது வந்து விடவே விடாது. நீ சண்டை போகிறதுக்கு சரியான ஆள். போட்டி நீயா நானா பத்துரும். கீழே இப்போ ஒரு டேம்டு இருக்கு. அதுவே ஒரு கஸ்டமர் வந்து குட்டிலேருந்து வளர்த்தாங்க. அவங்க கிட்ட நல்லா டேம்டா இருந்துச்சு. என்கிட்ட வந்தவொடனே ஒரு செமி டேம் தான் ஏறும், நல்லா கிடைக்கும். பயம் பாக்ஸ் கட்டி லைட்டா கையை வச்சாலே வந்து கையை வந்து அட்டாக் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 டைம்ல தான் ஒரு ஃபர்ஸ்ட் சிக் ஆச்சு. இது 5th டைம். இந்த டைமும் 2 சிக் வந்தது. பட் ஒன்று தான் சர்வீஸ் ஆயிடுச்சு. வெயிட்டிங் கொஞ்சம் கஷ்டம். செட் ஆயிடுச்சுன்னா 3-4 டான்ஸ் ஆடுறோம்.
பார்க்கும்போது ஃபேண்ட் இல்லையா இது இது கால அந்த ஃபேண்ட் மாதிரி இதுலயே ஹேர் இருக்கும். இன்னொன்னு அமெரிக்கன் சில்கி தோ இங்க செம்மையா இருக்கு. அமெரிக்கன் சில்கி தோ இருக்கு. உள்ள போய் ஆமா நீ மழையில தானே வந்தோம் நாங்க. சரியான மழை. மேல் பாத்தீங்களா சவுண்ட் கொடுக்குறாரு. பிடிப்பீங்களா? கடிக்குமா? எது மனது அப்பனா ஓகே. சும்மா ஒரு கடி தான் வாங்கி பாரு. நான் அப்படியே போட்டோ எடுக்கிறேன். என்ன அப்படியே வீடியோ கேமரா. குட்டி. கலர் வந்து இன்னும் அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுலயே ஒரு ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி வரும். நல்லா இருக்கும். ஆமா. எப்பவுமே நீங்க ஒரு ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் வைக்கும்போது அதுக்கு மேல அப்படி வச்சீங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டெப் அதுல லைட்டா ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம சக்கு இப்படிதான் பண்ணுதுல. கிட்ட வை. இப்போ நீங்க எதுவுமே இதுக்கு ஹேண்ட் ஃபீல்லாம் கொடுக்க தேவையில்லை. நேம் ஏதாவது வச்சுங்க. டெய்லி அந்த நேம் கூப்பிடுங்க. நேம் கூப்பிட்டீங்கனாலே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். சம்டைம்ஸ் இது ஜஸ்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 3 months அவ்வளோதான். நீங்கள் சன்ஃப்ளவர் சீட் கையில் கொடுங்க. அப்படியே சாப்பிடாதீங்க. மில்லட்ஸ் சன்ஃப்ளவர் சீட் இப்போதைக்கு போதும் இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ்னா க்ரீன் கிராமு, பிளாக் சன்னா இருக்குல்ல, பிளாக் சன்னா, அப்புறம் வெயிட் இதெல்லாம் ஊற வச்சு வைக்கலாம். நல்லா வெயிட் போடும். இந்த கிளைமேட்டுக்கு அது வேண்டாம். இன்னும் பெட்டாகும். அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நீங்கள் கேரட்டு, பீட்ரூட் அதெல்லாம் நீங்கள் லைட்டாக நம்மளுக்கு துருவி துருவி கொடுத்தீங்க. இது சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அவாய்ட் பண்ணுங்க. சிட்ரிக் கொடுக்கக்கூடாது. ஆரஞ்சு, லெமன் அந்த மாதிரி. ஏன்னா சிட்ரிக் சம்டைம்ஸ் பேர்டுக்கு வந்து பாய்சன் ஆகும். அதே மாதிரி ஆப்பிள் கொடுத்தீங்கன்னா ஆப்பிள் சீட் கண்டிப்பாக கொடுக்குறது. ஆப்பிள் சீட் பாய்சன்ஸ் நம்ம பழக்கப்படுத்துறது தான். எது வேணால் சாப்பிடும். இது மெயினாக கொடுக்கலாம். எதுலாம் பிட்டராக இருக்கும், பெட்டர் கார்டு அதெல்லாம் டிவார்மிங், நேச்சுரல் டிவார்மிங். பெட்டர் கார்டு சீடு அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். நீம் லீவ்ஸ். ஆமாம் அப்பளம் கூடாதுன்னு கிடையாது. அப்படி கிடையாது. நம்ம புக்கு படி ரூல்ஸ் படி இப்படிதான் கொடுக்கணும். பட் நிறைய பேர் வீட்டில் வைக்கிறவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, தோசை கொடுக்குறாங்க, கொடுக்கலாம். பட் அதுக்கு செட் ஆகலைன்னா கஷ்டம். மேரி பிஸ்கட் கொடுக்கலாம். ஏன்னா ஸ்வீட் கம்மி. சிலவங்க தண்ணியில் டிப் பண்ணி கொடுப்பாங்க. ஆமாம். இல்லை அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா லைஃப் வந்து இப்போ நார்மலாக 14 years அது வந்து இன்னும் அதிகமாக கூட இருக்கும். இந்த மாதிரி அவர் குட்டியில் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 90 days குள்ள தான். இப்போ உங்களுக்கு 50-60 days. அதோட இது ஒரு 30 days போயிடுச்சு. ஸோ ஈஸியாக உங்களுக்கு அந்த 5 months 6 months தான் லிசனிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த டைம்ல நீங்க ரைம்ஸ் எதை அதிகமா லிசன் பண்ணுதோ அதை இமிடேட் பண்ணுவாங்க. அதுதான் நான் கேட்டேன். ஓகே எதை அது டெய்லி அந்த வீடியோஸ் அது பேர் குட் மார்னிங் சொல்லுது. நம்ம எப்படி பேசுறோம்? ரிப்பீட்டட் வாய்ஸ். ரொம்ப பேசாது. ஜஸ்ட் கிளியரா பேசும். சிக்கபோ அப்படினோ மோஸ்ட்லி நிறைய பேர் பழக்கப்படுத்துறது அந்த இஃப் யூ ஹாப்பி அண்ட் யூ நோ அந்த சாங். அது நான் ஒரு மேல் வச்சிருக்கேன். சூப்பர் பாடுறது. இவ்வளோ டைம் ஸ்மால் காலேஜ். ஆனால் இது வந்து திடீர்னு கொஞ்சம் இதாகிடும். இந்த பின்னாடி இது உள்ளே போட்டுட்டு எடுக்கலாம். ஏன்னா திடீர்னு ரெண்டும் அட்டாக் பண்ணணும். ஆப்பிள்
ஆப்பிள் தேங்காய் தான் எடுத்தேன். ஆப்பிள் ஆப்பிள் அவர் பேரு. ஆ ஏய் சூப்பர். இப்படி உட்காந்துக்கோம். இப்படி உட்காந்தா நான் சொன்னல தலைமை உட்காரோம். ஆப்பிள் உங்க தலைமையிலே வர பாருங்க. ஆப்பிள் ஆப்பிள் வா. ஆப்பிள். Good boy brother. Boy. Good boy. Apple. இதெல்லாம் DNA போட்டாச்சு. Apple. Apple குட்டி. உன் பேர் கேண்டி. Apple. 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 கலர் சேனல்ல. Tata bye bye. Bye சொல்லுங்க. பாய். Bye. Okay. Bye. Thank you. பாய்.